இந்த செடியோட பூ பாருங்களேன், அப்படியே நீளமாக ரெட் கலரில் அப்படியே வால் மாதிரி தெரியுதில்ல. இதுக்கு ஃபாக்ஸ் டெயில் பிளான்ட், அதாவது நரிவால் பிளான்ட்டுன்னும் கேட் ஸ்டைல் பிளான்ட்டுன்னும் சொல்கிறாங்க. உண்மையிலே இது பூனை வால் மாதிரி தாங்க இருக்கும். கலர் தான் வித்தியாசமாக இருக்குமே தவிர அமைப்பு அதே மாதிரி தான் இருக்கும். இது ஒரு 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 லீஃப் நோடு, அதாவது இலைக்கும் தண்டுக்கும் நடுவில் இருந்து ஒரு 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 பூவும் வரும். இந்த பூ அப்படியே செடியில் ஒரு மாதத்துக்கு மேலே அப்படியே இருக்கும். இதை ஈஸியாக நம்ம ப்ராப்பகேட் பண்ணலாம். ஸ்டெம் கட்டிங் மூலமாக ப்ராப்பகேட் பண்ணோன்னா சீக்கிரத்தில் பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த பூவில் இருக்கிற சீடு போட்டாலும் வளரும், ஆனால் அது ரொம்ப நாள் ஆகும். இது 6 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம ஒரு கையளவு உரம் போட்டால் போதும். மற்றபடி இது லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட் தான், எல்லோரும் ஈஸியாக வளர்க்கலாம்.